சார். ஹலோ, மெயினானது சார். ஹலோ சார், ஸ்டார்ட் பண்ணலாங்களா? ஹலோ சார். ஹலோ, நான் ரெடி தான். ஓகே சார். ஆடியோ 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 சன்ஷைன் இஸ் அ வெல்கம் திங். இட் ட்ரிங்க் It brings lot of brightness. One small positive thought in the morning can change the day. A magical morning wishes to everyone present here. In this pleasant morning, we are presented here for the guest lecture. Late, Line Dr. K.S. Rangasamy, MJF. I would like to welcome our Honorable Chairman, Dr. Srinivasan, in absence. Yeah, I would like to welcome our courageous Executive Director, Kavita Srinivasan, in absence. Yeah. I would like to welcome our Honorable Principal Dr. M. Karthikeyan sir in absentia. It's time to welcome our respectful chief guest, Dr. M. Mainyanam, Head Department of Business Administration, Arulmigu Athanarishwara Arts and Science College, Chittalandur. He has completed his schooling in Mahendra Higher Secondary School and he has completed MBA, MPhil, and also he has completed his PhD in Periyar University. He has presented various papers in various colleges. Other achievements like he has worked as a nodal officer for MHRD, RRC, ED, EDP, ICSSP and student scholarship. He has providing his training under the supervision Tamil Nadu, EDIL for many government projects. He has achieved in sports representing Tamil Nadu through Periyar University in All India Inter-University Weightlifting. And he has presently joined Secretary in Tamil Nadu Amateur Weightlifting Association. Welcome you, sir. I would like to welcome Dr. M. Dhanalakshmi ma'am, Head Department of Business Administration, in absentia. I would like to welcome our faculty members and our charming students present here. Once again, I welcome you all. Now I would like to hand over the session to our chief guest, Dr. M. Mainyanam sir. Good morning, Ananda. I'm really happy to present the report of this business model. First of all, I will... Sir, you can start the session. Yes, ma'am. Audible, aren't you? Audible, sir.
சார். மெய்ஞானம் சார். சார் வி ஹவ் ஸ்டார்ட். பேசுறது கேக்குதாமா சார்? கேக்குதுங்க சார். நீங்க செக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம் சார். மெயினானு சார். ஆடியோல வந்துச்சு இல்லையா? ஆடியோ பண்ணுங்க சார். வீடியோ நாங்க ஷேர் பண்ணியிருக்கோம். ஓகே ஓகே ஓகே, நான் பார்த்துட்டே தான் இருக்கேன். ஓகே ஓகே, நான் அடுத்த ஸ்லைடு அப்படியே போக சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஸ்லைடு அப்படியே இல்ல, எனக்கு ஸ்கிரீன் தெரியல அதுக்காக. ஒரு ஸ்கிரீன் தெரியுதாப்பா? ஸ்கிரீன் விசிபிளா தான் இருக்கு. இல்ல உங்களதுல ஷேர் பண்ண முடியுமா கூட பண்ணுங்க சார். மெய்ஞானம் சார். டிவைஸ் ஏதோ ப்ராப்ளம், ஒரே நிமிஷம். ஓகேங்க சார், ஒரே நிமிஷம். நான் ஓகே, நானே இப்போ ஷேர் பண்ணிட்டேன், தெரியுதுங்களா? ஓகேவா? ஹலோ சார். எஸ் சார். ஓகே ஓகே ஓகே. குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ இதில் இருக்கவங்க 40 பேருமே ஃபஸ்ட் செகண்ட் இயர் தேர்ட் இயர்? ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் தேர்ட் இயர். ஓகே ஓகே. ஏன்னா பிஸ்னஸ் கேன்வாஸ் மாடல் இஸ் ரிக்வயர்ட் அட் ப்ரெசண்ட் சிச்சுவேஷன். நவுடேஸ் பிஸ்னஸ் பீப்புள் கேன் ஸ்பெண்ட் லாட் ஃபார் திஸ். தே ஆர் ஸ்பெண்டிங் நம்பர் ஆஃப் அமௌண்ட் ஃபார் த பிஸ்னஸ் கேன்வாஸ் மாடல் பிகாஸ் தெர் இஸ் நம்பர் ஆஃப் பிஸ்னஸ் ஆர் கோயிங் இன் அவர் ப்ரெசண்ட் வேர்ல்ட். இட் இஸ் டெஃபினெட்லி நோன் பை தி ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டி. யூ கேன் நோ அபவுட் தீஸ் திங்ஸ். தட்ஸ் வை யுவர் காலேஜ்
giving this business canvas model for yourself. You can able to get the idea from these things. You are looking at 4 bulbs in this picture. Maybe the language is okay, English okay, Leah? Anybody can reply. Participant, respondent, you can just reply. Just unmute. தமிழ்லேயே போயிடலாங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழ்லேயே போயிடலாம்ல யாருமே. சார் ஆடியோபிளாக இருக்கு சார். தமிழ் இஸ் ஓகே. ஓகே, நோ ப்ராப்ளம். இப்போ நம்ம வந்து நம்ம இருக்க வேர்ல்டில் நிறையா தொழில்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. அதிலேருந்து நீங்கள் என்ன மாற்றம் வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை தான் வந்து இதில் பார்க்க போகிறோம். ஏன்னா இதுக்கு வந்து இன்னும் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் எல்லாமே படித்து முடித்தவங்க, அதே மாதிரி இப்போ அட் ப்ரெசன்ட் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த விஷயத்தை வந்து சொல்லிக் கொடுக்க சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ஃப்யூச்சர் வேர்ல்டு எப்படி இருக்கும், அது எப்படி நடக்க போகுது, எல்லாமே வந்து இருக்கும். அந்த டிஃப்ரென்சியேஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட் ப்ரெசன்ட் வேர்ல்டு வந்து என்ன நம்மகிட்ட வந்து ரெக்குயர் பண்ணுது, எந்த பிஸ்னஸில் என்ன வந்து தேவைப்படுது அப்படிங்கிறத அதில் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய நாலேஜ் எப்படி யூஸ் பண்ணோம், நம்மளுடைய வந்து ஃபினான்ஸ் எப்படி வந்து யூஸ் பண்ணோம், இதன் வந்து நம்ம ப்ராடக்டோட டிசைன் எப்படி இருக்கணும், எல்லா விஷயத்தையுமே அந்த ஒரு இதிலே வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது வந்து பாருங்கள், நெக்ஸ்ட் வந்து வி ஆர் கோயிங் டு சி அபவுட் பிஸ்னஸ் மாடல். ஏன்னா ஃபார் திஸ் ஒன்லி வி ஆர் ஹேவிங் தி செஷன். திஸ் இஸ் த ஸ்டார்டிங் ஆஃப் தி பிஸ்னஸ் மாடல். இன் திஸ் யூ ஜஸ்ட் சி தி தமிழ் அண்ட் இங்கிலீஷில் ஒய் வி ஆர் கிரியேட்டிங் பஸ் பர்டிகுலர் பிஸ்னஸ் மாடல், வாட் வி ஹாவ் டு சி இன் தி பிஸ்னஸ் தட் இஸ் கிவன் ஹியர். In this business model, we can determine the product inventory, then we are a target market, and know the cost to be faced and status of the daily business flow. At present, this was faced by each and every business. You are knowing anybody in your family are running the business. They are also having some this kind of model you are just seeing in your previous you are in your business. ஏன்னா ஒவ்வொரு பிஸ்னஸ் நம்ம பார்க்குறோம், நம்ம சொசைட்டியில் நிறைய பிஸ்னஸ் நடக்குது, ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் ஒவ்வொரு மாடல் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் ஆகணும். டெய்லி பிஸ்னஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும், ஃப்ளோ வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா அது வந்து நார்மல் ஒர்க் கிடையாது. இப்போ என்ன நம்ம படிக்கிறோம், நம்ம வந்து படிக்கிறோன்னா டெய்லி கிளாஸ் எடுப்பாங்க, நம்ம கவனிக்க போகிறோம், அதுக்கப்புறம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கம்பெனிக்கு போகிறீங்கன்னா அந்த ஒர்க் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இருக்காது. சேஞ்சிங் திங்ஸ் நடந்துக்கிட்டே இருக்கும், நிறையா சேஞ்சஸ் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து இருக்கோம். இந்த பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் வி ஆர் சீயிங் ஒரு 3 பிஸ்னஸ் தான் பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ். இன்றைக்கி வந்து நிறையா எல்லாமே மேனுஃபேக்சரிங். இப்போ மேனுஃபேக்சரிங்கில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கே தெரியும். நாம் வந்து யூஸ் பண்ணுற எல்லா பொருளுமே ஏதோ ஒரு இடத்துல மேனுஃபேக்சர் ஆகி தான் வரும். வித்தவுட் மேனுஃபேக்சரிங் நம்ம வந்து என்ன பண்ண முடியாதுன்னா எந்த ஒரு ப்ராடக்ட்ஸுமே வந்து வர முடியாது. நம்ம மேனுஃபேக்சரிங்கில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விஷயமும் நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டார்டிங் டே இன்றைக்குமே வந்து நம்ம பார்த்திங்கன்னா காலையில் நம்ம யூஸ் பண்ணுற எல்லா ப்ராடக்ட்ஸும், நம்ம எல்லாமே எஃப்எம்சிஜி குட்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். அது எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ் தான். இது வந்து தெர் இஸ் ரொட்டீன் பேசிஸ் வி ஹாவ் டு மேனுஃபேக்சர். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா இது வந்து ரொட்டீனாக டெய்லியுமே வந்து பாஸ் ஆகிட்டே இருக்கணும். இதை தாண்டி வேறு நிறைய இண்டஸ்ட்ரி ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லணும்னா
அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் உடனே உடனே சேல் ஆகும் அப்படின்னா அது வந்து இல்லை, அதுக்கு நீட் சம் டைம். அந்த மாதிரி வந்து மேனுஃபேக்சரிங்கில் வந்து பேஸ்ட் ஆன் டைம் இருக்குது, பேஸ்ட் ஆன் வேல்யூ இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூசேஜ் ஆஃப் த ப்ராடக்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ராடக்ட் வந்து எப்படி வந்து மார்க்கெட்டில் ரன் ஆகிட்டுருக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து பிஎல்சி தெரியும், ப்ராடக்ட் லைஃப் சைக்கிள் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஒரு ப்ராடக்ட் வந்து க்ரியேட் ஆகுதுன்னா அதுக்கு வந்து ஒரு இன்ட்ரொடக்ஷன் ஸ்டேஜ் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து க்ரோத் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அது மெச்சூரிட்டி ஆகும், தென் வந்து பார்த்திங்கன்னா அது சேச்சுரேஷன் ஆகும், தென் வந்து இட் கோ ஃபார் டிக்ளைன். லைக் திஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மேனுஃபேக்சரிங் யூனிட்லேயும் இந்த மாதிரி தான். இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் வந்து நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் வந்து அதிகமாகிடுச்சு. ஸோ அதிகமானதுக்கப்புறம் நம்ம எந்த ப்ராடக்டை நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம், வாட் வி டேக் எந்த ப்ராடக்ட்ஸை நம்ம எடுத்துக்க போகிறோம், அந்த ப்ராடக்டை வந்து எப்படி வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. இது வந்து பேஸ்ட் ஆன் இந்த உற்பத்தி துறை. உற்பத்தி துறை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறையா வளர்ந்து கொண்டே இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா காலநிலைக்கு தகுந்த பேஸ்ட் ஆன் தி டைம் தென் சாரி ஜெனரேஷனுக்கு தகுந்த மாதிரி இது வந்து சேஞ்ச் ஆகி வந்துக்கிட்டே இருக்குது. மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் வந்து இது வந்து ஒன் கைண்ட் ஆஃப் பிஸ்னஸ். இந்த மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸில் இதுதான் பார்க்குறோம், நம்ம என்னென்ன ப்ராடக்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம், நம்மளுக்கு என்னென்ன தேவைப்படுது, எல்லா விஷயங்களும் மேனுஃபேக்சர் ஆகி தான் வருது, இன்க்ளூடிங் எலக்ட்ரானிக் கூட்ஸ் முதல் கொண்டு எல்லாமே மேனுஃபேக்சரிங் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி நம்ம யூசேஜ் பண்ணுற இன்றைக்கி மொபைல் ஃபோன்ஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, மொபைல் ஃபோன்ஸில் வந்து டெவலப்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கு. இப்போது அட் ப்ரெசண்ட்டு இன்றைக்கி நம்ம கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறது இட்ஸ் ஒன் ஆஃப் தி டெவலப்மெண்ட் ஆஃப் தி டெக்னாலஜிக்கல் பிஸ்னஸ். ஏன்னா இதுவும் மேனுஃபேக்சர் ஆகி தான் வந்திருக்கு. இந்த ஆன்லைன் கிளாஸஸ் மாடல் எப்போ ஸ்டார்ட் ஆனுச்சு அப்படின்னா இட்ஸ் வாஸ் ஸ்டார்டட், நீங்கள்லாம் வந்து மேபி செகண்ட் இயராக இருந்திருப்பீங்க, ஃபஸ்ட் இயர் மேபி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருப்பாங்க, அல்ல அப்படின்னா நீங்கள் வந்து மேபி டென்த்தாக கூட இருக்கலாம். அப்போ அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோவிட்னு ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு, அந்த டைமில் தான் இந்த மாதிரியான ஆன்லைன் கிளாஸஸ் வந்து எடுக்கணும், இப்போ அதுக்கு வந்து மேனுஃபேக்சரிங் வேணும். அப்போ அந்த மாதிரி டைமில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா தே ஆர் யூஸிங் ஃபார் அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான மொபைல் ஃபோன்ஸ் வந்து க்ரியேட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஹெட்ஃபோன்ஸ் வந்து க்ரியேட் பண்ண ஆரம்பித்தாங்க, ஹெட்ஃபோன் மேனுஃபேக்சரிங் அதிகமானது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கேமராஸ் வந்து அதிகமாக இது பண்ண ஆரம்பித்தாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சு, ஏன்னா இது வந்து மேனுஃபேக்சரிங் தேவை இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லா விஷயமும் நடக்க ஆரம்பிச்சது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அட் ப்ரெசண்ட்டு கவர்மெண்ட்டை வந்து இம்போஸ் பண்ணுறாங்க, ஏன்னா எல்லாருமே கண்டிப்பாக வந்து ஹெல்மெட்ஸ் வந்து வியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் கொண்டு வரப்போ என்ன ஆகுதுன்னா அப்போ அந்த பர்டிகுலர் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து டெவலப் ஆகுது. இப்போது இந்த மாதிரி வந்து பேஸ்ட் ஆன் திஸ் அட் ப்ரெசண்ட் மார்க்கெட்டில் எந்த பிஸ்னஸ் எந்த டைப் ஆஃப் மேனுஃபேக்சரிங் பண்ணும் இதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு விஷயமா எடுத்துக்கிட்டோம். இதை வச்சு வி கேன் மேக் எ பிஸ்னஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறையா வந்து நாம் வந்து ஆர்கானிக் ஃபுட்ஸ்க்கு போயிட்டோம். இப்போ ஆர்கானிக் ஃபுட்ஸ் மேனுஃபேக்சரிங் வந்து நிறைய தேவைப்படும், ஏன்னா இப்போ ஆர்கானிக் ஃபுட்ஸ் வந்து எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வி ஆர் கோயிங் ஃபார் அம் ஆர்கானிக், ஏன்னா இப்போ எல்லாம் ஹெல்த் ஃபிட்னஸ் வேணும், ஹெல்த் ஃபிட்னஸ்க்காக என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருமே வந்து வி ஆர் கோயிங் ஃபார் மேனுஃபேக்சரிங் தட் பர்டிகுலர் திங்ஸ். ஏன்னா இப்போ ஹெல்த்து நல்லா இருந்தால் தான் நாம் வந்து அடுத்த லெவலுக்கு போக முடியும், ஏன்னா வித்தவுட் ஹெல்த் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுக்குமே பண்ண முடியாது. அதனால் வந்து வி கேன் கோ ஃபார் தி ஹெல்த். இப்போ ஹெல்த்தை நான் எப்படி சார் டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதுக்கு ஒரு மேனுஃபேக்சரிங் போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நோக்கி எல்லோரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது இதே மாதிரி நிறையா போயிட்டு இருக்கு, நிறையா பிஸ்னஸ் சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி ரன் ஆகிட்டே இருக்குது. அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சர்வீசஸ். இப்போ நம்ம எப்படி மேனுஃபேக்சரிங் பார்த்தோமோ அதே மாதிரி சர்வீஸ் பிஸ்னஸும் சர்வீஸ் செக்டார் பிஸ்னஸும் டெவலப் ஆகிடுச்சு. இந்த சர்வீஸ் செக்டாரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பட் வி ஆர் டேக்கிங் ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்போர்ட், வித்தவுட் டிரான்ஸ்போர்ட் வி கேன் நாட் மூவ் ஃப்ரம், ஏன்னா இப்போ டிரான்ஸ்போர்ட் சர்வீசஸ் நிறையா இன்க்ரீஸ் ஆயிருச்சு பேஸ்ட் ஆன் த டெவலப்மெண்ட் ஆஃப் சிட்டி.
இந்த மாதிரி வந்து பிஸ்னஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இட்ஸ் உமன்ஸ் காலேஜாக இருக்கிறதுனால உங்களுக்கு நான் சொன்னுங்கிறதுனால நிறையா வந்து இன்றைக்கி ஒரு பியூட்டி பார்லர் சர்வீசஸ் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. முன்னாடியெல்லாம் பியூட்டி பார்லர்னா ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும், ஏதாவது ஒரு பிளேஸ்க்கு நாம் வந்து போய் அதை அவைல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு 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 சிட்டியில் ஒன்று அல்லது ரெண்டு இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிக்குள்ளே அரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக 10 to 15 ஷாப்ஸ் நார்மலாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதே மாதிரி என்னாச்சுன்னா வில்லேஜ் சைட்லாம் இந்த மாதிரிலாம் இருக்காது. வில்லேஜ் சைட்லாம் பியூட்டி பார்லர்னா என்னென்ன தெரியாது, யாரும் அதை யூஸ் பண்ணவும் மாட்டாங்க. ஏதாவது வந்து ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் அப்படின்னா வந்து அந்த டைமில் தேக்கான அவைல். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக அவங்க வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அது ஒரு சர்வீஸ் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் திங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ்க்குள்ளே தேர் இஸ் சம் டிஃபரன்சியேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா பேஸ்ட் ஆன் த சர்வீஸ் வாட் தேர் ப்ரொவைடிங். இப்போ அதை வந்து ஃபீட்பேக்ஸாக வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த ஃபீட்பேக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைவாக வந்து கேட்குறத விட ஏன்னா லைவாக கேட்டால் எல்லாருமே நம்ம என்ன சொல்லுவோம்னா நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் நம்ம கொடுக்குற பதில் வந்து அவங்களுக்கு வந்து எது நினச்சக்கூடாது, அவங்களுக்கு வந்து எந்த ஃபீல்டு இருக்கக்கூட நல்லா குட்பாக ஃபீல் பண்ணுங்கிறது நம்ம என்ன ரிப்ளை பண்ணுவோம்னா ஓகே நல்லாயிருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி தான் நம்ம ரிப்ளை பண்ணுவோம். இப்போ அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா அடுத்த லெவல் யோசிச்சது என்னென்னா விஜஸ் கோ ஃபார் ஆன்லைன் ரிவ்யூஸ் வந்து நம்ம பண்ணோம். இப்போ ஒரு ஷாப் இருக்குது வேறு ஏதாவது இருக்குது அப்படின்னா நம்ம ஏதாவது ஆன்லைன் ரிவ்யூஸ் வந்து பண்ணோம் அப்படின்னு நினச்சாங்க. அப்போ அந்த ஆன்லைன் ரிவ்யூஸ் பண்ணுறதுக்கு தே ஆர் கிவிங் த ரிவ்யூ மாடல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ரிவ்யூக்கு வந்து ஒரு அவங்களே வந்து 5-star grade மாதிரி கொடுக்கலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து எப்படி இருந்தது, வேறு என்ன நடந்தது அப்படிங்கிறத என்ன பண்ணலான்னா அவங்க வந்து அதில் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணலாம். ஈவன் தோ வந்து ஹாஸ்பிட்டல் இஸ் ஆல்சோ ஒன்லி சர்வீஸ் செக்டர். இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா தே ஆர் கிவிங் தீஸ் ரிவ்யூஸ். அட் ப்ரெசன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுனா எல்லாத்துலேயும் நேரில் நம்ம கேட்குறத விட இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நம்ம எப்படி பண்ணணும்னு சொல்லி யூ ஆர் கெட்டிங் ஐடியாஸ் த்ரூ சாட் ஜிபிடின்னு சொல்லி ஒரு இது வந்து புதுசாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. இப்போ அதில் வந்து உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் மாடல் வேணும்னா யூ ஜஸ்ட் கோ அண்ட் டைப். அதை வந்து பின்னாடி அந்த பிஸ்னஸ் மாடல் கேன்வாஸ் எப்படி இருக்குங்கிறது பின்னாடி பார்க்க போகிறோம். தென் பிஃபோர் தட் சர்வீஸ் செக்டாரில் என்னென்ன பிஸ்னஸ் டெவலப் ஆகிட்டுருக்கு அப்படின்னு பார்த்துங்க. இப்போ இந்த சர்வீஸ் செக்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் பிஸ்னஸ் கேன் பி டெவலப். ஏன்னா ஆஃப்டர் சொன்னேன் இல்லையா நான் முன்னாடி மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்ல நான் சொன்னேன் வி ஆர் கோயிங் ஃபார் ஹெல்த் ஃபிட்னஸ். அந்த ஹெல்த் ஃபிட்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் விஷயம் என்னென்னா நம்மளுடைய சர்வீசஸ் இந்த சர்வீசஸில் இன்றைக்கி என்னாச்சுன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் தென் ஃபிட்னஸ் சென்டர்ஸ் இன்றைக்கி வந்து ஃபிட்னஸ் சென்டர்ஸை நோக்கி வந்து பீப்புள் கேன் கோ. சரி இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா அவங்க வந்து ஒர்க்கு அந்த மாதிரி நேச்சர் இருக்குது, ஒர்க் நேச்சர் அப்படி இருக்குது. அந்த ஒர்க் நேச்சருக்கு தகுந்த மாதிரி தே ஹாவ் டு வந்து அவங்கள ட்ரெயின் அப் பண்ணிக்க முடியல. தே ஆர் ஹேவிங் சம் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் பண்ண முடியல. நிறையா சர்வீஸ் செக்டரோடைய தேவைகள் வந்து அதிகமாகிடுச்சு. அப்போ அந்த சர்வீஸ் செக்டர் அதிகமானவனோடனே என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி நியூ பிஸ்னஸ்லாம் டெவலப் ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ அட் ப்ரெசன்ட் வந்து பார்த்தீங்கன்னா டர்ஃபு மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடிலாம் நம்ம கிரவுண்ட் இருக்கும், ஏதாவது எம்டி லேண்ட் இருக்கும், அதில் போய் எல்லாம் வாக்கிங் போவாங்க, நடப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க இருக்கும். இப்போ அந்த மாதிரியான வாய்ப்புகள் குறைஞ்சிருச்சு டியூ டு தி டெவலப்மெண்ட் ஆஃப் சிட்டி. நாம் வந்து பார்த்தீங்கன்னா அர்பனைசேஷன் நிறையா க்ரியேட் ஆகிருச்சு. அந்த அர்பனைசேஷன் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பில்டிங்ஸ் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. அதனால் அந்த எம்டி ஸ்பேசஸாக இப்போ வந்து இல்லை. இப்போ இதை வந்து ஒரு சர்வீஸ் செக்டராக மாற்றணும், இதை ஒரு பிஸ்னஸாக மாற்றணும் அப்படிங்கிறப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா தே ஆர் கோயிங் ஃபார் ஆர்டிஃபிஷியல் டர். நம்ம எப்படி புல் தரையில் நடக்கிறோமோ அதே மாதிரி ஆர்டிஃபிஷியலாக வந்து ஒரு தரை மாதிரி க்ரியேட் பண்ணிட்டாங்க. இப்போ அதை வந்து ஒரு சர்வீஸாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சுற்றி வந்து ஃபென்ஸ் வந்து மாதிரி போட்டு தென் அதுக்குள்ளே வந்து ஒரு டர்ப் வச்சு அதுக்குள்ளே வந்து ஒரு கிரவுண்ட் எப்படி இருக்குமோ அது மாதிரி லைட் செட்டிங்லாம் பண்ணி எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியலாக அப்படியே பண்ணிட்டாங்க. இப்போ அந்த ஆர்டிஃபிஷியலாக பண்ணதோடனே வி ஜஸ்ட் யூஸ் லைக் நேச்சர். நேச்சராக ஒரு விஷயம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஆர்டிஃபிஷியலாக க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து சர்வீஸ் செக்டராக வந்து கொடுக்குறாங்க. தே ப்ரொவைடிங் சர்வீஸ். இப்போ நீங்கள் அந்த சர்வீஸ் அவைல் பண்ணும் அப்படின்னா யூ ஜஸ்ட் யூ கேன் பே அண்ட் யூஸ். இப்போ அந்த பிஸ்னஸ் மாடல் வந்து டெவலப் ஆக முடியும். டெவலப்
இப்ப வந்து அந்த பிசினஸ் வந்து பண்றப்ப என்ன ஆகுதுன்னா யூ கேன் ஏபிள் டு இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு நியூ கிரியேஷன் ஆகுது. இந்த மாதிரி தான் பிசினஸ் வந்து நம்ம வந்து யோசிக்க வேண்டியது இருக்கு. நம்ம பிசினஸ் மாடல்ஸ் வந்து கிரியேட் பண்ண அட் பிரசன்ட் வந்து அப்படிதான் இருக்கு. தென் இன் சர்வீஸ் செக்டர்ல வேற என்ன சார் டெவலப்மெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா ஃபர்ஸ்ட் சொன்னேன் டிரான்ஸ்போர்ட் சொன்னேன், முன்னாடி எல்லாம் வந்து பஸ்ஸஸ் வேணும்னா வீ கேன் ஜஸ்ட் கோ ஃபார் பஸ் ஸ்டாண்ட் நம்ம போகணும், நம்ம அங்கதான் போய் பஸ் ஏறணும். ஆனா இப்ப வந்து நம்ம அந்த லொகேஷன்ல யூ கேன் அவைல் தி பர்டிகுலர் பஸ்ஸஸ். ஏன்னா இப்போ லாங் டிராவலுக்கு, நாட் ஃபார் ஷார்ட் டிராவல், லாங் டிராவல் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் ஆன்லைன்ல புக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வேணா யூஆர் புக்கிங் த டாக்ஸி இந்த மாதிரிலாம் எல்லாமே பண்ணலாம். இது வந்து அட் பிரசன்ட்ல வந்து சர்வீஸ் செக்டர்ல போயிட்டு இருக்கு. இஃப் யூ வாண்ட் கோ ஃபார் த டிராவல் மீன்ஸ் யூ ஜஸ்ட் புக். இதே மாதிரி டூ வீலரையும் புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்க எப்படி கார்ல புக் பண்றீங்கன்னா அதே மாதிரி டூ வீலர் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சர்வீஸ் செக்டர் பிசினஸ் டைப்ல தேர் அவங்களுக்கு ஒரு பிசினஸ் மாடல் கேன்வாஸ் வந்து டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து இப்போ அட் பிரசன்ட்ல சர்வீசஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து இன்னும் நிறைய சர்வீசஸ் சொல்லிகிட்டே போனோம். ஏன்னா சர்வீஸ் செக்டர்ல அந்த அளவுக்கு பிசினஸ் வந்து இருக்கு, எல்லாமே சர்வீசஸ் தான். இன்றைக்கி வந்து எஜுகேஷன் உங்களுக்கு வந்து இவ்வளோ பேர் இங்கே படிக்கிறோம் அட் ப்ரெசென்ட் யூஆர் இன் தி ப்ரெசென்ட் இன்ஸ்டிடியூஷன் மீன்ஸ் இட் இஸ் ஒன் ஆஃப் தி சர்வீஸ் செக்டர். ஏன்னா இப்போது நிறையா நாலேஜ் ஷேரிங் கிடைக்குது, யூஆர் அவைலிங் நம்பர் ஆஃப் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஏன்னா அங்கேயே வந்து பிளேஸ்மெண்ட் சர்வீசஸ் வராங்க, அவங்க வந்து உனக்கு வந்து ஜாப் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. அவங்களும் ஒரு பிஸ்னஸ் மாடல் தான். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் வேணும், உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து அவங்க வந்து உங்களை வந்து ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. அட் த டைம் தே ஆர் கெட்டிங் அவங்களுக்கு தேவையான ரெக்ரூட்மெண்ட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு தேவையான கரியர் டெவலப்மெண்ட்டும் அதில் வந்து நடக்கும். இப்போ இது ஒன் ஆஃப் தி டைப் ஆஃப் தி பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸையும் நம்ம எடுத்துக்கலாம். இதுலேருந்து வந்து என்னது நாம் வந்து ஒரு பிஸ்னஸும் செய்ய ஆரம்பிக்கலாம். ஏப்பா நீங்கள் கன்சல்டிங் பிஸ்னஸ் வந்து இந்தியாவில் ஃபுல்லாக நடக்க ஆரம்பிச்சு. இப்போ சர்வீஸ் செக்டரில் மெயினாக நடக்கிறது கன்சல்டிங். இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா யூ ஜஸ்ட் கோ அண்ட் அப்ரோச் கன்சல்டிங். இப்போ நம்ம எப்பயுமே டைரெக்டாக போக மாட்டோம், யூ ஜஸ்ட் கோ ஃபார் கன்சல்டிங். இப்போ நம்ம ஒரு டிரைவிங் லைசன்ஸ் வேணும் அப்படின்னா கூட வி ஆர் நாட் டைரக்ட்லி கோ டு அப்ரோச் அண்டு ஃபார் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு நம்ம போக மாட்டோம். ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் நம்மளுக்கு ஒரு கொடுக்குறாங்கன்னா வி ஆர் நாட் கோயிங் ஃபார் அப்ளை. ஏன்னா அட் ப்ரெசென்ட் வந்து நம்ம வந்து காமன் சர்வீஸ் சென்டர்லேயே நீங்கள் போய் லைசன்ஸை அப்ளை பண்ணிக்கலாங்கிறாங்க. நீங்கள் உங்களுடைய லைசன்ஸ் அப்ளை பண்ணுறது நார்மலாக வந்து நம்மளுடைய காமன் சர்வீஸ் சென்டர்லேயே லைசன்ஸ் அப்ளை பண்ண முடியுங்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா வி ஜஸ்ட் கோ ஃபார் கன்சல்டிங். நம்ம கன்சல்டிங் கண்டிப்பாக ஒரு டிரைவிங் ஸ்கூல் போவோம். நம்மளே ஓன் டிரைவிங் வந்து ஏன்னா செல்ஃப் டிரைவிங் தெரிஞ்சிருந்தாலுமே நம்ம கன்சல்டிங் வந்து போகிறோம். அப்போ அந்த சர்வீஸ் செக்டாருடைய பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகும். இப்போ அவங்களுக்குன்னு ஒரு மாடல் வச்சுருப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. இந்த மாதிரி என் நம்பர் ஆஃப் சர்வீஸ் ஆர் டெவலப்டு நவடேஸ். இந்த டைப் ஆஃப் பிஸ்னஸும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி பண்ணலாம். தென் தேர்ட் ஒன் இஸ் ட்ரேட் செக்டர். ட்ரேட் செக்டர் பற்றி நான் உங்களுக்கு சொல்லி தரவே தேவையில்லை. ஏன்னா ட்ரேட் செக்டர் இஸ் வந்து ஆஃப்டர் ஹோல்சேல் ரீட்டைல் இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த ட்ரேட் செக்டாரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது இதான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டு பிஸ்னஸ். நாலே டைப் தான் இருக்கும். முதல்ல என்ன பண்ணோன்னா நாம் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம், நம்ம பிஸ்னஸ்லேருந்து வேற ஒருத்தருக்கு அந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். லைக்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அசம்பிளிங்காக இருக்கும், அசம்பிளி திங்ஸ். நம்ம எப்படி கம்ப்யூட்டர் இருக்குது அப்படின்னா கம்ப்யூட்டர் மேனுஃபேக்சர் பண்ணுறது ஒரு கம்பெனி, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தே ஆர் ப்ரொவைடிங் ஃபார் காலேஜஸ். இது வந்து பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் மாடல். ஏன்னா காலேஜ் இஸ் ஒன் ஆஃப் தி பிஸ்னஸ், ஆனால் வந்து இட் இஸ் சர்வீஸ். லைக்வைஸ் வந்து வேறு ஏதாவது கம்பெனிஸ் ஆரம்பிச்சிருப்பாங்க, கம்பெனிஸ் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா கம்பெனிஸ்க்கு வந்து கம்ப்யூட்டர்ஸ் தேவைப்படுதுன்னா அப்போ ஏன்னா கம்பெனி கம்ப்யூட்டர் க்ரியேட் பண்ணுறது ஒரு ஒரு கம்பெனி, அவங்க வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அது ஒரு பிஸ்னஸ்ஸு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தே ஆர் ட்ரான்ஸ்ஃபரிங் இட் டு
அனதர் கம்பெனி. அந்த கம்பெனியில் என்ன மேபி ஃபினான்ஸாக இருக்கலாம், மேபி பேங்கிங் கம்பெனியாக இருக்கலாம், பேங்கிங் இன்ஸ்டியூஷன்ஸ் இருக்குது, ஃபினான்ஸ் இன்ஸ்டியூஷனில் பேங்கிங் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு நம்பர் ஆஃப் இன்ஸ்டியூஷன்ஸ் இருக்குது. அந்த இன்ஸ்டியூஷனுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய கம்ப்யூட்டர்ஸை வந்து கொடுக்குறாங்க. அந்த டைமில் என்ன ஆகுது, ஃபஸ்ட்டு மாடலில் பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் இஸ் ஒன் ஆஃப் தி டைப், இது வந்து ஒரு டைப்பு. தென் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் டு கஸ்டமர். கஸ்டமர்னால் யாரும் நாம தான், வேறு யாருமே இல்லை, வேறு கஸ்டமர். இந்த மாதிரி நடக்குது. இப்போ நாம் என்ன நம்மளுடைய ஓன் யூஸ் கேஜுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்மளுடைய கம்ப்யூட்டர்ஸை வந்து வாங்கிக்கிறோம். நாம் வந்து இது வந்து பிஸ்னஸ் டு கஸ்டமர் மாடல், இது வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. நெக்ஸ்ட் என்னென்னா சப்ஸ்கிரைபர் பிஸ்னஸ்னு நடக்குது. இப்போ என்னைக்கெல்லாம் என்னென்னா சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது எல்லா பிஸ்னஸ்லையும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் த யூசர்ஸ். இப்போ நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படின்னா நியூஸ் பேப்பர் வாங்குறது கூட ஒன் ஆஃப் தி சப்ஸ்கிரிப்ஷன் தான். இந்த மாதிரி நிறையா சப்ஸ்கிரிப்ஷன் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிட்டீங்கன்னா போதும், தே ஆர் கிவிங் ஃபார் த இயர், ஒன் இயருக்கு அவங்களே கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வி ஆர் ஜஸ்ட் பே தி சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட் மட்டும் கொடுக்கணும். அட் த டைம் நம்ம வந்து இந்த பிஸ்னஸ் வந்து நிறைய டெவலப் ஆகும். லைக்வைஸ் நம்ம வந்து ஆன்லைனில் ஒரு அப்ளிகேஷன் வாங்கணும் அப்படின்னா கூட அதுக்கு வி ஆர் ஜஸ்ட் பேயிங் சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட். இந்த சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட்டை வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒன் இயருக்கு உங்களுக்கு வந்துடும். நீங்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா விமன்ஸாக இருக்குன்னா சொல்கிறேன், இன்றைக்கி உங்கள் வீட்டில் வந்து நிறைய பேர் சீரியல் பார்ப்பாங்க. இன்றைக்கி சீரியல் வந்து பார்க்காத ஆட்டில் இல்லை. அன்றைக்கெலாம் சீரியல் பார்க்கணுன்னா ஒரு டிவி இருக்குன்னா அந்த சீரியல் முடிஞ்சிச்சுன்னா திரும்ப பார்க்க முடியாது. வி கேனாட் ரீகேப், ரீகேப் வேணால் போடுவாங்க, கொஞ்சமாக போடுவாங்க, இது வரைக்கும் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த சீரியலை வந்து தே கேன் ரன் இட். இதை வந்து ஒருத்தன் பிஸ்னஸ் மாடலாக யோசித்தான், இது என்னடா பண்ணலாம், இது எப்படியாவது ஒரு பிஸ்னஸாக மாற்றி ஆகணும். அப்போ வந்து யோசிச்சதாவது எப்போ என்ன பண்ணாங்கன்னா ஆன்லைன் மாடல்ஸ் வேறு டெவலப் ஆயிடுச்சு இல்லையா, நாம் என்ன பண்ணலான்னா இதை வந்து ஒரு அப்ளிகேஷனாக டெவலப் பண்ணலாம். ஏன்னா வந்து ஹார்ட்வேர்ஸ் அப்படியே தான் இருக்கும், சாஃப்ட்வேர் தான் மாறிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒன்று யோசிச்சோன்னா சாஃப்ட்வேர் அப்ளிகேஷனில் வி ஜஸ்ட் ப்ரொடியூஸ் தி அப்ளிகேஷன். அந்த அப்ளிகேஷனை உருவாக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே அதெல்லாம் போய் ஸ்டோர் பண்ணலாம். நாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சேமிச்சு வைக்கிறதுக்கு வி ஆர் ஜஸ்ட் கம்ப்யூட்டர்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா தே ஆர் யூஸிங் இஸ் கிளவுட் ஸ்டோரேஜ். அந்த கிளவுட் ஸ்டோரேஜில் என்ன பண்ணாங்கன்னா அந்த தேவையான அந்த சீரியல்ஸ்லாம் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுறாங்க. லைக்வைஸ் இந்த நீங்கள் ஓடிடி யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, அட் ப்ரெசண்டில் ஃபிலிம்ஸ்லாம் பார்க்குறதுக்கு யூஸ் பண்ணுறீங்க. இப்போ இதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா நாம் வாங்குகிற அன்றைக்கெல்லாம் சிம் கார்டு வாங்கினா நம்ம ஃபோன் மட்டும்தான் பேச முடியும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணு, யூஜஸ் பே தி அமௌண்ட், சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட் கட்டணும். தட் இஸ் கால்ட் அஸ் ரீசார்ஜ். அந்த ரீசார்ஜ் நீங்கள் என்ன பண்ணோம், ஃபோன் பேசிக்கலாம், மெசேஜ் வந்து நீங்கள் அனுப்பிக்கலாம், இது ரெண்டு தான் இருக்கும். இல்லை இதை தாண்டி என்ன பண்ணலாம்னா நீங்கள் இன்டர்நேஷ்னல் கால்ஸ் வந்து நான் பண்ணும் அந்த மாதிரினா நீங்கள் வேணால் அதுக்கு தகுந்த மாதிரி சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் வந்து பண்ணிக்கணும். ஆனால் அட் ப்ரெசென்ட் வந்து என்னாச்சுன்னா இன்டர்நெட் மாடல்ஸ் வந்து இன்டர்நெட்டை வந்து ஃபோன்லேயே யூஸ் பண்ணிக்கலான்ட்டாங்க. இப்போ அடுத்ததாக என்ன பண்ணிட்டாங்க, அந்த இன்டர்நெட் மூலிமா தான் நான் சொன்னேன் இல்லையா, இந்த என்னது அந்த சீரியல்ஸு ஃபிலிம்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி அதுக்கு ஒரு அப்ளிகேஷனை க்ரியேட் பண்ணி அதுக்கு ஒரு சப்ஸ்கிரிப்ஷனை வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா உன்னோட ஃபோனுடைய என்ன பண்ணோம், யூ ஜஸ்ட் பே தி சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட். இப்போ இதை ஒரு மாடலாக யோசிச்சிருக்காங்க. இப்போ எனக்கு ஒரு பிஸ்னஸ் க்ரியேட் ஆயிடுச்சு. இப்போ இந்த பிஸ்னஸ் நல்லா போக ஆரம்பிச்சிச்சு. இன்னும் யாருமே வீட்டில் வந்து டிவி வாங்குற வேலையே கிடையாது. அவங்களே என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு ஃபோன் வச்சுருந்தாங்களா அவங்களுக்கு தேவையான விஷயத்தை அதுலேயே எல்லாமே பார்த்துக்கிறாங்க. தேர் இஸ் நோ நீட் ஆஃப் டிவி. டிவியோட பிஸ்னஸ் என்ன பண்ணிட்டாங்க, இன்னொரு பிஸ்னஸ் வந்து ஸ்டாப் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து என்னது சப்ஸ்கிரிப்ஷன் பிஸ்னஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து ஒரு மெயின் ரீசன். இதனால தான் என்னது இந்த பிஸ்னஸ் நியூ பிஸ்னஸ் டெவலப் ஆயிருக்கு. நியூ பிஸ்னஸ் டெவலப் ஆனதுக்கு அப்புறம் தான் என்னது எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸை மாடலில் வந்து இவங்க வந்து கிராஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து லாஸ்ட் ஒன் வந்து இன்ஸ்டன்ட் பிஸ்னஸ். இந்த இன்ஸ்டன்ட் பிஸ்னஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா ஏதாவது எமர்ஜென்சி பீரியடில் வந்து விற்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டைமும் இருக்காது. இந்த பிஸ்னஸ் வந்து டைப் வந்து பார்த்தீங்கன்னா வென் தேர் இஸ் சம் இன்ஸ்டன்ட் நீட்ஸ். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு திருவிழா நடக்குது அப்படின்னா அந்த டைமில் ஏதாவது இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் வந்து அங்கே வரும். இப்போ இந்த மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா இன்ஸ்டன்ட் பிஸ்னஸ் வந்து நிறைய இருந்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து இந்த ஸ்கூல் இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து நாட் ஓன்லி கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லா கிரவுண்ட்ஸ்லேயும் வந்து என்னாச்சுன்னா காலையில் எல்லாருமே வாக்கிங் போகிறது ரெகுலராக வச்சுருக்காங்க. அன்றைக்கெல்லாம் யாரும் வாக்கிங் போக மாட்டாங்க,
வீட்டில் காலையில் எழுந்திருப்பாங்க, எழுந்து சொன்ன வேலைக்கு போவாங்க, திரும்ப இவன் வீட்டுக்கு வருவாங்க. இதுதான் வந்து முன்னாடி இருந்த வேர்ல்டோட சுச்சுவேஷன். அட் ப்ரெசன்ட் வேர்ல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாருமே இந்த மார்னிங் வந்து எழுந்திரிச்சு வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டாங்க. யூஸ்வலாக நீங்கள் கூட யாராவது வாக்கிங் போவீங்க, இந்த மாதிரி எல்லாமே நடக்கும். அப்போ அந்த வாக்கிங் போகிறப்ப என்ன ஆச்சுன்னா அந்த டைமில் ஒருத்தர் இன்ஸ்டன்ட் பிஸ்னஸை யோசிச்சிருக்காரு. சரி, எல்லாமே வாக்கிங் போகிறாங்க, வாக்கிங் போகிறப்ப நம்ம என்னென்னா ஏதாவது ஒரு இன்ஸ்டன்ட் பிஸ்னஸ் அந்த இடத்துல பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. அந்த டைமில் ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா தேர் கிரியேட்டிங் சூப் ஷாப், சூப் இருக்கு இல்லையா, சூப் மாதிரி இருக்குது. தென் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ், நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. லைக் ஸ்பினிச், கீரை இலைகள் இருக்குல்ல, அதை வச்சு வேற ஏதாவது வந்து நம்ம அதை ஜூஸ் மாதிரி கொடுக்க முடியுமா. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற ஏதாவது ஹெல்த் ட்ரிங்க்ஸ் ஏதாவது கொடுக்க முடியுமா, நம்ம உளுத்தங்கஞ்சி வீட்டில் நார்மலாக குடிப்போம். இப்போ இதை வந்து ஒரு பிஸ்னஸாக யோசிச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்ஸ்டன்ட் பிஸ்னஸ் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த இன்ஸ்டன்ட் பிஸ்னஸ் கிரியேட் மாடல் கிரியேட் பண்ணணும்னா அதை வந்து நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதை வந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஸ்டார்டிங் வித் ஒரு ஒரு சின்ன பாட்டில் விற்று சேல் பண்ண ஆரம்பிச்சார். இப்போ அட் ப்ரெசன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக காலையில் ஒரு 6 to 8 அந்த டைமில் மட்டும் இந்த பிஸ்னஸ் பண்ணால் போதுன்னு ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு சூப் ஷாப் மாதிரி கிரியேட் பண்ணி சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸஸ் வந்து அரவுண்ட் த வேர்ல்டில் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. நாம் வந்து சார் இந்த கடைகள்லாம் இந்த பிஸ்னஸ்லாம் இருக்காதா அப்படின்னா இருக்கும், ஆனால் மொபிலிட்டி வேணும். மொபிலிட்டி வேணுங்கனாலும் அந்த எங்கே நடக்குதோ அந்த பிளேஸ்க்கே வந்து நேரடியாக போய் அந்த பிஸ்னஸ் வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதுதான் வந்து நான் 4 types ஆஃப் பிஸ்னஸ்ஸு நம்ம வந்து பார்க்குறோம். நெக்ஸ்ட் வந்து லைஃப் இஸ் ஷார்ட், நம்ம லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஓடிட்டே இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம 10 மணிக்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சோம், அரௌண்ட் ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் டிலே. அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா என்னது நம்மளுக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் நீங்க பேசுறது கேக்கலீங்க சார். சார் யுவர் வாய்ஸ் இஸ் நாட் ஆடியபிள் சார். மெயினானது சார் இப்போ கேக்குதுங்களா சார்? ஆடியபிள் சார். ஓகே ஓகே, அது ஏதோ ஒரு இடையில ஒரு கிளாஸ் கால் வந்ததுனால இதாயிருச்சு. ஓகே ஓகே, சாரி. இப்போ நம்ம காலையில கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண நம்ம பார்த்தோம், அந்த டைம்ல வந்து நம்மளுக்கு வந்து ஜஸ்ட் 10 minutes seconds வந்து டிஃபரன்ஷியேட் ஆகும். இதே லைவா வந்திருந்தா இந்த டைமிங் வந்து உங்களுக்கு வந்து இதா இருக்காது. ஆன்லைன்ல என்ன பண்ணாலும் லைவா அந்த பிசினஸ் வந்து பண்றப்போ லைவா வந்து இதாகாது. ஸோ இருந்தாலும் யூ ஜஸ்ட் லிசன் சம்திங் ஃப்ரம் திஸ். ஏன்னா நம்ம இதுக்காக தான் நம்ம இன்னைக்கு கிளாஸே வந்து போட்டிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்காங்க. திஸ் இஸ் த பிஸ்னஸ் மாடல் கேன்வாஸ். இன் திஸ் பிஸ்னஸ் மாடல் கேன்வாஸ் யூ கேன் சி ஃபர்ஸ்ட் திங் இஸ் கீ பார்ட்னர்ஸ், த செகண்ட் ஒன் இஸ் கீ ஆக்டிவிட்டீஸ், தென் தேர்ட் ஒன் இஸ் வேல்யூ ப்ரொபோஷன்ஸ், தென் ஃபோர்த் ஒன் இஸ் கஸ்டமர் ரிலேஷன்ஷிப், தென் ஃபிஃப்த் ஒன் இஸ் கஸ்டமர் செக்மெண்ட்ஸ், then 6th one key resources, then channels, then 8th one is cost structure, revenue structure. இந்த 9 things தான் வந்து பேஸ் ஃபார் ஈச் அண்ட் எவ்ரி பிஸ்னஸ் மாடல். நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா
இந்த 9 விஷயம்தான் முக்கியமான விஷயம். இது வந்து சார் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, எந்த டைப் ஆஃப் பிஸ்னஸ் இருக்கு, எந்த பிஸ்னஸ்லாம் நீங்க பண்ணலாம், எல்லாமே இருக்கு இல்லையா, அது வந்து இதுல தான் வந்து கிரியேட் ஆகும். இதுல வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் திங் இஸ் கீ பார்ட்னர்ஸ். கீ பார்ட்னர்ஸ் யார் யார் அப்படின்னு பாருங்க, உங்களுக்கு வந்து கம்பெனிஸ் வந்து மேபி கம்பெனிஸா இருக்கலாம், ஆர் வந்து இண்டிவிஜுவல்ஸா இருக்கலாம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜிக்கு இதெல்லாம் தேவைப்படும். அதை வந்து நம்ம பண்ணாதான் வந்து நம்ம என்னது வி கேன் ஃபுல்ஃபில் தி பர்டிகுலர் திங்ஸ். ஏன்னா இன்னைக்கு வந்து இதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து என்ன பண்ண முடியாது அப்படின்னா நம்ம பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களே வந்து இன்வெஸ்ட் பண்ணி எல்லாமே பண்ண முடியாது. அதனால் ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம என்ன பண்ணோம்னா வி கேன் ஜாயிண்ட் வெஞ்சர்ஸ் வந்து எங்கேயாவது போய் ஆகணும். ஏன்னா அந்த பிஸ்னஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணுறப்ப என்ன பண்ணோன்னா யூ கேன் அரவுண்ட் தி பூல் ஆஃப் ரிசோர்ஸஸ், அந்த ரிசோர்ஸஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணோன்னா ஜாயிண்ட் வெஞ்சர்ஸ்க்கு போகலாம். ஏன்னா ஜாயிண்ட் வெஞ்சர் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்பர் சிங்கிள் என்டர்பிரைஸை டெவலப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் அலையன்ஸ் வந்து நம்ம இது பண்ணிக்கணும். நம்ம வந்து ஒரே மாதிரி பிளான்ல இல்லாமல் அடுத்த ஃபியூச்சருக்கு என்ன நம்ம வேணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிடணும். ஏன்னா அது பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும். இந்த ஸ்ட்ராட்டஜிக் அலையன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வி கேன் சைன் சம் ப்ராஜெக்ட்ஸ். இது வந்து மியூச்சுவல் பெனிஃபிட்ஸ் வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். இட் இஸ் ஒன் ஆஃப் தி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மியூச்சுவலாக வந்து நம்ம வந்து ரெண்டு கம்பெனிக்குள்ளே வி ஆர் மேக்கிங் சம் அக்ரிமெண்ட்ஸ் தேர். தென் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பையர் சப்ளையர் ரிலேஷன்ஷிப். உங்களுக்கு பையர்ஸ்னால் யார் தெரியும், அவங்க பையர்ஸ் வந்து நம்மளோட ப்ராடக்ட்ஸை வந்து கேதர் பண்ண வாங்குறவங்க, தென் சப்ளையர் நம்ம தான். அந்த சப்ளையர் ரிலேஷன்ஷிப் வந்து என்னது வி ஆர் இன் நைன். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து நெக்ஸ்ட் திங் வந்து கீ ஆக்டிவிட்டீஸ். இன் திஸ் கீ ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ப்ரொடக்ஷன் வந்து நல்ல இதில் வந்து பண்ணும். தென் வி ஹாவ் டு சால்வ் த ப்ராப்ளம்ஸ் விச் அக்கர் இன் அவர் பிஸ்னஸ். என்னென்ன ப்ராப்ளம்ஸ் நான் தான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பிஸ்னஸ் நான் சொன்னேன் இந்த பிஸ்னஸ் மாடலில் நிறையா ப்ராப்ளம்ஸ் வந்து க்ரியேட் ஆகும். அது எப்படியெல்லாம் சால்வ் பண்ணணும், அதுக்கு ஒரு விஜிஎஸ் கம் பிளாட்ஃபார்ம்ஸ் வந்துருக்கணும். அந்த பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம எதில் வந்து நம்மளோட ப்ராடக்டை வந்து கொண்டு போகிறோம் அதுக்கு தகுந்த மாதிரி விஜிஎஸ் ஹேவ் சம் பிளாட்ஃபார்ம்ஸ். நெக்ஸ்ட் வந்து ப்ராடக்ட் வேல்யூ ப்ரொபோஷன், இது வந்து நம்ம முக்கியமான விஷயம். நான் சொன்னேன் ப்ராடக்ட் வேல்யூ ப்ரொபோஷனாக நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடிலாம் வந்து என்ன ப்ராடக்ட் வந்து எதுக்காக க்ரியேட் பண்ணாங்கன்னா மார்க்கெட்டில் அப்போ நினைக்க ப்ரொடியூசர்ஸ் கம்மியாக இருந்தாங்க. அப்போ வந்து ப்ராடக்ட் வந்து குவாலிட்டியை க்ரியேட் பண்ண ஆரம்பித்தாங்க. குவாலிட்டியை க்ரியேட் பண்ணாங்க, அப்போ வாங்குகிற மக்கள் கம்மி. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா மக்கள் அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, ப்ரொடக்ஷன் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ தேர்ட் ஒன் என்னாச்சுன்னா நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டாங்க, ஆனால் வந்து குவாலிட்டி ஆஃப் த ப்ராடக்டை வந்து கொஞ்சம் குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து அவன் வந்து வேலை தேர் கோயிங் ஃபார் வேல்யூ. வேல்யூஸ் வந்து எனக்கு வந்து பொருள் இருந்தால் போதும், நான் வந்து குவாலிட்டி வந்து டிபெண்ட் பண்ணல அப்படிங்கிறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது பழைய ப்ராடக்ட்ஸ் வச்சுருப்பாங்க, லைக்வைஸ் வந்து பல்பு, அந்த பல்ப் இருக்கும், வேறு ஏதாவது ஏதோ ஒரு ப்ராடக்ட்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த டிஃபன் பாக்ஸஸ், அந்த பழைய ஓல்டன் டிஃபன் பாக்ஸஸ்லாம் தெரியும், ஒரு கேரியர் மாதிரி இருக்கும். அதெல்லாம் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான குவாலிட்டிஸில் நம்ம வந்து வாங்குறதில்ல. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், ஹார்ட் பாக்ஸஸ் வாங்குகிறோம், நம்ம பிளாஸ்டிக்ஸில் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் வந்து அன்றைக்கெலாம் சில்வர் மட்டும் யூஸ் பண்ணாங்க. இது மாதிரி நிறையா மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணோம். இந்த மாதிரி நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து கஸ்டமர் பேஸ்டை வந்து நம்ம பேஸ் பண்ணி நம்ம போக வேண்டிய போயிடுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தே ஆர் ஃபோக்கஸிங் ஆன் பெனிஃபிட்ஸ் ப்ரொவைடட் பை தி ப்ராடக்ட் ரேதர் தன் இட்ஸ் ஃபங்க்ஷன். பெனிஃபிட் எனக்கு கிடைச்சா போதும், அதோட ஃபங்க்ஷனை பற்றி எனக்கு கவலை இல்லை. இப்போ நான் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் யூஸ் பண்ணாலும் சரி அப்படிங்கணும். அதாவது அந்த ப்ராடக்டோட யூசேஜை வந்து யூசேஜ் டைம் பார்க்க மாட்டேங்கிறாங்க, அதோட ஃபங்க்ஷன்ஸ் தான் பார்க்குறாங்க. இது வந்து ஒரு முக்கியமான இதாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து அதோட ஃபியூச்சர்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபியூச்சர்ஸில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதுக்கான வேல்யூ என்ன இருக்குது, அந்த பிராண்ட் நேம், பிராண்ட் நேம் கிரியேட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு வந்து வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸிங் யூசேஜ் ஆஃப் ப்ராடக்ட், அந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுல கிடைக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ், இதெல்லாம் ப்ராடக்ட் சைடில் நம்ம பண்ணிடுறோம். கஸ்டமர் அடுத்த சைடில் பாருங்கள், கஸ்டமர் சைடில் அவங்க வந்து எந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண
டிரைவ் பண்ணுறாங்க அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். தென் தேர் நீட்ஸ், அவங்களோட நீட்ஸை பேஸ் பண்ணி தென் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்டோட ஃபியர்ஸ் கூட இருக்கும். சில ப்ராடக்ட் இதெல்லாம் வாங்கலாமா வேணாமான்னு நம்ம வந்து யோசிப்போம். இது வாங்கலாம் அப்படின்னா ஏன் வாங்கணும், வாங்கக்கூடாதுன்னா ஏன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த விஷயம் இதுதான் ப்ராடக்ட் வேல்யூ ப்ரொபோஷன்ல சொல்ல வராங்க. நெக்ஸ்ட் ஒன் இஸ் கஸ்டமர் ரிலேஷன்ஷிப். இது வந்து இன்னைக்கு வந்து அட் பர்சன்ட்ல முக்கியமான விஷயம். ஏன்னா கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் இல்லாம நம்ம ஒரு ப்ராடக்டை வந்து கண்டிப்பாக கொண்டு போக முடியாது. அதுக்காக நம்ம நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து கஸ்டமர் லாயல்ட்டி வந்து கிரியேட் பண்ணும், தென் ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ் நிறைய பண்ணிட்டே இருக்கணும், தென் இன்ட்ராக்ஷன்ஸ் நிறைய இருக்கணும். இப்போ இன்ட்ராக்ஷன் இல்லாம நாம வந்து எந்த ப்ராடக்டையும் நம்ம வந்து கொண்டு போக முடியாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வி ஆர் சம் அனாலிசிஸ் வந்து பண்ணிட்டே இருக்கணும் டைம் டு டைம். தென் ஆர்டர்ஸ் வந்து இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். தென் வந்து டேட்டாபேஸ், இன்னைக்கு வந்து இது ரொம்ப முக்கியம். டேட்டாபேஸ் இருந்தால் தான் நம்மளுக்கான கஸ்டமர் யாரு, நம்ம இந்த ப்ராடக்ட்ல கிரியேட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறது தெரியும். தென் டாக்குமெண்டேஷன் ரொம்ப முக்கியம். நம்ம பிஸ்னஸ் பண்றத விட டாக்குமெண்டேஷன் நிறைய பண்ணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் இஸ் மஸ்ட். உங்களுக்கே தெரியும் நிறைய மெசேஜஸ்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு மெடிக்கல் ஷாப் போறீங்கன்னா கூட மெடிக்கல் ஷாப்ல என்ன பண்ணாங்கன்னா தேர் கிவிங் மெசேஜஸ், நீங்க வந்து இங்க ப்ராடக்ட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி தேர் என்ன பண்ணாங்க ரிமைண்ட் பண்றாங்க. சில டைம் வந்து ஃபோன் கால் மூலியமா கூட கேட்கறாங்க, நீங்க இந்த ப்ராடக்ட் வாங்கிட்டு போயிருக்கீங்க, இது உங்களுக்கு தீர்ந்து போயிருக்கும், நீங்க வேணா இதை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, அவங்களே டெலிகாலிங் மூலியமா கேட்கறாங்க. இப்போ கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் இஸ் மஸ்ட். ஏன்னா இப்போ அந்த கஸ்டமர் வந்து அந்த பர்டிகுலர் பிஸ்னஸ் விட்டு வெளியில் போயிடக்கூடாதுங்கிறதுனால தே ஆர் யூசிங் திஸ் மாடல்ஸ் அட் ப்ரெசன்ட் சிச்சுவேஷன், இட் வாஸ் நீடட். அதனால வந்து பிஸ்னஸ் எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் இஸ் மஸ்ட், அது வந்து ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் ஒன் இஸ் வந்து கீ ரிசோர்ஸஸ். ஏன்னா நம்ம வந்து இதெல்லாம் நம்ம பண்ணுறதுக்கு ரிசோர்ஸஸ் கண்டிப்பாக நம்ம கிட்ட வேணும். ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ஹியூமன் ரிசோர்ஸஸ் வேணும், தென் ஃபினான்சியல் ரிசோர்ஸஸ் வேணும், தென் ஃபிசிக்கல் ரிசோர்ஸஸ் வேணும், தேர் இஸ் சம் இன்டலாக்சுவல் திங்ஸ் வந்து வேணும். இன்டலாக்சுவல் திங்ஸ் மீன்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, மெசேஜ் பண்ணுறது, உங்களை வந்து ரிமைண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் இப்போ வந்து சிஸ்டமைஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இன்னைக்கு நடந்துட்டுருக்கு. இந்த நாலு ரிசோர்ஸஸ் இருந்தால் போதும், வி கேன் மேக் த பிஸ்னஸ் மாடல். இட் இஸ் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் செக்மெண்டேஷன் பண்ணும். வி ஹேவ் கோயிங் ஃபார் செக்மெண்டேஷன். நீங்கள் கஸ்டமர் செக்மெண்டேஷன் மார்க்கெட்டிங்கில் படிச்சிருப்பீங்க. நாம் வந்து எந்த டைப் ஆஃப் செக்மெண்டேஷன் பண்ணுறது பேஸ்ட் ஆன் தன் இன்கம், இன்கம் வச்சு பிரிக்கலாம், ஏஜ் வச்சு பிரிக்கலாம், டெமோக்ராஃபிக் ஏரியாஸ் வச்சு பிரிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் நீட்ஸ் வச்சு பிரிக்கலாம். அந்த மாதிரி வந்து நம்ம நிறையா செக்மெண்டேஷன் பண்ணலாம். அக்கார்டிங் டு த கஸ்டமர் செக்மெண்டேஷன் வி கேன் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம போகலாம். ஏன்னா நம்ம மேலே கொடுத்துருக்கோம் ஹூ இஸ் கோயிங் டு யூஸ் திஸ் ப்ராடக்ட், யார் இது வந்து இது யூஸ் பண்ண போகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம வந்து பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் சேனல்ஸ், இதெல்லாம் நம்ம சொன்னோம் இல்லையா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், பிஸ்னஸ் மாடல்ஸில் சொன்னோம், பிஸ்னஸ் டைப் சொன்னோம், அதில் நம்ம சொன்ன பார்த்தீங்கன்னா ஹோல்சேலர் தென் ரீட்டைலர் இந்த மாடல்லாம் சொன்னேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடல் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே வந்து பாருங்கன்னா ப்ரொடியூசர் தென் டு கன்சியூமர் டைரெக்டாக போயிடுது இந்த மாடலில். தென் நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் கிரியேட் ப்ரொடியூஸ் பண்ணி தென் ரீட்டைலர் கைக்கு போகுது, ரீட்டைலர்ட்டு கன்சியூமர்கிட்ட போகுது. தென் அடுத்தது வந்து பாருங்கள் ப்ரொடியூசர்கிட்ட இருக்குது, ப்ரொடியூசர்லேருந்து ஹோல்சேலர்கிட்ட போகுது, ஹோல்சேலர் டு ரீட்டைலர், ரீட்டைலர் டு கன்சியூமர். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு பேஸ்ட் ஆன் த பிஸ்னஸ் தேர் சேனல்ஸ் வில் பி டிஃபர்ட். ஏன்னா சேனல்ஸ் வந்து ஒரே மாதிரியே இருக்காது, த சேனல் வில் பி டிஃபர்ட் அக்கார்டிங் டு த சேனல் வி கேன் டன் அவர் பிஸ்னஸ். இதுதான் வந்து பிஸ்னஸ் கன்வாஸ் மாடலில் இன்னொரு திங். அடுத்தது மெயின் காஸ்ட் ஸ்ட்ரக்சர், இதெல்லாம் உருவாக்குறதுக்கு வி ஆர் நீடிங் காஸ்ட். வித்தவுட் காஸ்ட் நம்ம எதுவுமே வி கேனாட் கிரியேட் ப்ராடக்ட். ஏன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸும் நம்ம கிரியேட் பண்ணுறதுக்கு காஸ்ட் பண்ணும். நீங்கள் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் படிச்சிருந்தா உங்களுக்கே தெரியுமா, அதில் சொல்லியிருப்பாங்க காஸ்ட் ஸ்ட்ரக்சர் பற்றி, நம்ம வந்து எப்படி வந்து டெவலப் பண்ண போகிறோம், மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு எவ்வளோ காஸ்ட் செலவு பண்ண போகிறோம், தென் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு எவ்வளோ காஸ்ட் செலவு பண்ணுறோம், நம்ம வந்து அந்த ப்ராடக்ட் வந்து சப்போர்ட் பண்ணி ப்ரொமோட் பண்ணுறதுக்கு எவ்வளோ காஸ்ட் செலவு பண்ணுறோம், இதெல்லாம் முக்கியமான விஷயம். தென் ஃபிக்ஸட் காஸ்ட் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் கண்டிப்பாக நடந்துகிட்டே தான் இருக்கும், இதை நம்ம மாற்றவே முடியாது. அந்த நெக்ஸ்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா வேரியபிள் காஸ்ட். வேரியபிள் காஸ்ட் அப்பப்போ சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், ஏன்னா வந்து பேஸ்ட் ஆன் தி பர்டிகுலர் ஆஃப் ரா மெட்டீரியல்லேருந்து எல்லாமே இருக்குது, அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் ஃபிக்ஸட் காஸ்ட் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்கும், வேரியபிள் காஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கும்.
தென் இதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரைசிங் ஃபிக்ஸ் பண்ணுறதுல இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். தென் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் ப்ராஃபிட் கால்குலேஷனில் இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ப்ராடக்ட் கொடுத்தா மட்டும் பார்த்தாது வி ஆர் நீட் சம் ப்ராஃபிட். தென் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அலோகேஷன் ஆஃப் காஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிறதா கொஞ்சம் எது இந்த இடத்துல ஃபெயிலியர் ஆகுது ப்ரைசிங் நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சான்சஸ் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ அட் பர்சன்ட் இதில் எல்லாமே பார்த்து தான் ஆகணும். நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்டாக வந்து ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் தான் நம்ம பண்ணுவோம். ஏன்னா வந்து லெஸ் ப்ராஃபிட்காக நம்ம யாருமே பண்ண மாட்டோம். ஸோ ஒரு எஃபெக்டிவ் அலோகேஷன் ஆஃப் ரிசோர்ஸஸ் வந்து பண்ணுறதுக்கு வி ஆர் லுக்கிங். நம்ம வந்து ரிசோர்ஸஸ் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், அதை வந்து எப்படி வந்து நம்ம பயன்படுத்தலாம். இப்போ ஹியூமன் ரிசோர்ஸ் இருக்காங்க இருக்காங்கன்னா ஒருத்தங்க வேலை செய்ய வராங்க. நாம் வந்து ப்ரொடக்ஷன் யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேலை இருந்தால் மட்டும்தான் அவங்கள வந்து அவைல் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ சார் வேலையும் இல்லை அப்படிங்கிற அவனை கூப்பிட்டு நம்ம பண்ண வைக்கிறோம்னா அவனுக்கு வந்து வேலை இல்லாமல் இருக்குன்னா அவனை வி ஹாவ் டு பே த வேஜஸ். அப்போ வந்து அவனோட ரிசோர்ஸஸ் கரெக்டாக யூஸ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணுறது. அப்புறம் நம்ம கொடுக்கக்கூடிய கூட்ஸில் வந்து பெரிசபிள் இருக்கும், நான் பெரிசபிள் இருக்கும். உங்களுக்கு வந்து பெரிசபிள் அண்ட் நான் பெரிசபிள் உங்களுக்கே தெரியும். பெரிசபிள் திங்ஸ் வந்து இட்ஸ் அ டைம்க்கு அப்புறம் அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது. பெரிசபிள்னா நம்ம அழுகி போகிற பொருட்கள். நான் பெரிசபிள் கூட்ஸ் மீன்ஸ் என்னது, அது வந்து ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அப்போ இதுக்கு வந்து நம்ம காஸ்ட் வந்து நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னா பேஸ்ட் ஆன் த டைம் வேல்யூ யூஸ் பண்ணி நம்ம காஸ்ட் செட் பண்ணணும். இந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் வந்து காஸ்ட் அண்ட் வேல்யூ ட்ரிவன் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம். இந்த காஸ்ட் ட்ரிவன் நம்ம யூஸ் பண்ணி என்னது நிறைய ப்ராடக்ட்ஸ் இன்னைக்கு சொல்லணும். நம்ம சொல்கிற மாதிரி இங்கேருந்து மல்லிகைப்பூ வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி அப்ராடுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அந்த டைமில் தே ஆர் யூஸிங் ஃபாஸ்ட் ஸ்ட்ரக்சர். நம்ம சார் ஏர்லைனில் போகுது, ஏர்லைன் பிஸ்னஸ் மூலிமா நடக்குதுன்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான காஸ்ட் வந்து அங்கே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய காஸ்ட் இருக்காது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ ட்ரிவன் பொறுத்த வரைக்கும் நாம் வந்து லக்ஸூரியஸான ப்ராடக்ட்ஸுக்கு வந்து நம்ம வந்து வேல்யூஸ் வந்து பார்ப்போம். ஏன்னா பேசிக் நெசசிட்டிக்கு வி ஆர் நாட் லுக்கிங் ஃபார் வேல்யூ. ஆனால் சம் லக்ஸூரியஸ் திங்ஸ்க்கு வேல்யூஸ் வந்து க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அட் ப்ரெசென்ட் வந்து கோல்டு கூட அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி தான் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இருக்குது. இருந்தாலும் என்னது அதையும் வந்து ஏன்னா அதெல்லாம் வந்து லக்ஸூரியஸ் கூட்ஸ் நம்ம அடிக்கடி போய் வாங்க மாட்டோம். இந்த மாதிரி நிறையா லக்ஸூரியஸ் கூட்ஸ் இருக்குது நம்ம கார்லேருந்து எல்லாமே லக்ஸூரியஸ் இதெல்லாம் இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்னா அதுக்கான வேல்யூஸ் வந்து நம்ம எடுத்துக்குவோம். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம வந்து ஃபிக்ஸிங் தி காஸ்ட்டு இதெல்லாம் முக்கியம். நெக்ஸ்ட்டு இதுக்கெல்லாம் வேணும்னா நம்ம ரெவன்யூ வேணும். இந்த ரெவன்யூஸ் வந்து எப்படி பிஸ்னஸஸ்க்கு வந்து கிடைக்குதுன்னு பாருங்கள். நான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் என்னென்ன டைப் ஆஃப் பிஸ்னஸில் நம்ம பார்த்தோம். அதில் வந்து பாருங்கள் நம்ம லைசன்சிங் பண்ணுறதுக்கு சில பிஸ்னஸ்க்கு கொடுத்தாகணும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு லைசன்ஸ் வாங்கினுங்க. யூ ஜஸ்ட் ரெஜிஸ்டர் தி பர்டிகுலர் பிஸ்னஸ். பிஸ்னஸை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நாம் வந்து லைசன்ஸ் வந்து வாங்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது அசட் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அசட் சேல் பண்ணி நம்ம அதன் மூலிமா இது பண்ணிக்கலாம். தென் யூசேஜ் ஃபீஸ் நம்ம கொடுக்கணும். யூசேஜ் ஃபீஸ்னால் நம்ம எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணுறோம், வேறு ஏதாவது யூஸ் பண்ணுறோன்னா அதுக்கு நம்ம கொடுக்கணும். தென் ரெண்டிங் அண்ட் லீஸிங் சில இதில் வந்து ரெண்ட் லீட் இதெல்லாம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்லேருந்து நம்ம வந்து பிஸ்னஸ் வந்து எடுக்கலாம். இதை வந்து நம்ம நம்ம பிஸ்னஸ்க்கே எடுத்துக்கலாம், ரெவன்யூ ஸ்ட்ரீம்ஸ்க்கே எடுத்துக்கலாம். இப்போ இதில் தான் ரெவன்யூ கிடைக்குது. நம்ம வந்து ரெண்ட் கூடுறது லீஸ் கூடுறது மூலிமா என்ன பண்ணலாம், வீ கேன் ஜென்ரேட் தி ரெவன்யூ. நெக்ஸ்ட் ப்ரோக்கரேஜ் ஃபீஸஸ் வந்து வாங்கலாம். தென் அட்வர்டைஸிங் ஃபீஸ் வந்து வாங்கலாம், சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸ் வாங்கலாம். இதெல்லாம் நம்ம பிஸ்னஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ரெவன்யூ ஸ்ட்ரீம்ஸ். இதில் நம்ம பிஸ்னஸ் கேன்வாஸ் மாடலில் இப்படியெல்லாம் ரெவன்யூஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது இதன் மூலிமா தான் ரெவன்யூஸ் வந்து கிடைக்கும். இதை தாண்டி வேறு எதுலேயும் பிஸ்னஸ் மூலிமா ரெவன்யூஸ் வந்து கிடைக்காது. இது அட் ப்ரெசென்ட்ல இது இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு போயிட்டுருக்கு. ரெவன்யூ ஸ்ட்ரீம்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம நடத்தினோம் சார் பிஸ்னஸில் பண்ணுறோம் அப்படின்னா உடனடியாக பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஏன்னா பிஸ்னஸ் வந்து என்ன ஆகும், அவ்வளோ சீக்கிரம் இது பண்ண முடியாது. சக்ஸஸ் இஸ் ஆல்வேஸ் ஆல்வேஸ் வாட் யூ சி. நாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணும். நீங்கள் ரெண்டு பிக்சர் பார்க்குறீங்க, ரெண்டு பிக்சரில் ரெண்டு ரேபிட்ஸ் இருக்குது. ரெண்டு ரேபிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேபிட் கையில் என்னது ஒரு இலை மட்டும் நல்லா பெருசாக இருக்குது. அப்போ இன்னொரு ரேபிட் கையில் இலை வந்து கம்மியாக இருக்குது, உள்ளே வந்து கேரட் வந்து பெருசாக இருக்குது, அந்த சைடில் இருக்கக்கூடிய கேரட் சின்னதாக இருக்குது. ஆனால் அந்த ஒரு ரேபிட் என்ன நினச்சிட்ருக்கோம், ஓ நம்மளுடைய
டெவலப்மெண்ட் ஆஃப் நம்மளுடைய கேரக்டருடைய வளர்ச்சி வந்து கம்மியாக இருக்காட்டுது, எல்லா வந்து கம்மியாக இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் அந்த சைடில் இருக்கக்கூடிய கேரட் வந்து என்னோட இலை வந்து பெருசாக இருக்கு, கேரட் வந்து சின்னதாக இருக்குன்னு எனக்கு தெரியல. இப்போ இந்த மாதிரி தான் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டோடைய மாடல், வேறு எதுவுமே இல்லை. நம்மளோட பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகும், வி ஜஸ்ட் டேக் டைம். சக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வி ஆர் ஸ்பெண்டிங் மோர் டைம். அந்த மாதிரி நீங்கள் இப்போ படிக்கிறீங்க, ஆஃப்டர் கம்ப்ளீஷன் ஆஃப் டிகிரி யூ கேன் டெஃபினெட்லி கெட்டிங் சம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அட் த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணும், யூ கேன் ஜஸ்ட் வெயிட் தேர், வெயிட் பண்ணும். அப்போ வந்து வெயிட் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கன்னா யூ கேன் ஏபிள் டு கெட் த சக்ஸஸ். இப்போ அதுக்காக தான் இந்த பிக்சரை வந்து நான் ஷோ பண்ணியிருக்கேன். இது நீங்கள் உங்கள் லைஃபுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதான் முக்கியம். இது வந்து நார்மலாக நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் ரியாலிட்டி. இது வந்து நம்ம ஒவ்வொரு பிஸ்னஸ்லையும் நம்ம வந்து பார்ப்போம். சார் இப்போ இது என்ன சார் எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் ரியாலிட்டி? எக்ஸ்பெக்டேஷன் நம்ம எதிர்பார்க்குறது, வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க, என்ன பண்ணலாம், எக்ஸ்பெக்டேஷனை வந்து பேஸ்ட் ஆன் தி எக்ஸ்பெக்டேஷன் யூ ஆர் கெட்டிங் த திங்ஸ். நம்ம இதெல்லாம் எதிர்பார்த்து வருது டெய்லியும் காலேஜ் வரப்போ, என்னது வி ஆர் ஹேவிங் சம் எக்ஸ்பெக்டேஷன் நம்ம லைஃப்பில் இருக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோன்னா நம்மளுக்கு வந்து என்னது போய் ரியாலிட்டியில் பார்க்குறது தான் தெரியும். இன்னைக்கு காலையில் ஆன்லைன் ப்ரோக்ராம் இருக்காங்க, எக்ஸ்பெக்டேஷனும் உங்களுக்கு நிறையா இருந்திருக்கும். மேபி என்னோட செஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆன ஒரு எக்ஸ்பெக்டேஷன், சம்படிக்கு எக்ஸ்பெக்டேஷன் வந்து என்ன பண்ணலாம் இருக்கலாம், மேபி சில ரியாலிட்டியில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கலாம். அந்த மாதிரி என்னது நம்ம லைஃப்பில் ஒவ்வொரு விஷயங்களும் இருக்கு. நம்ம லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் ரியாலிட்டி, லைக்வைஸ் பிஸ்னஸ்லேயும் அதே மாதிரி. பிஸ்னஸ் மாடல் கேன்வாஸில் வி ஆர் எக்ஸ்பெக்டிங் தம் சம்திங், ரியாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குமா அப்படின்னா இருக்காது. இப்போ அதுதான் நான் வந்து சொல்கிறேன், வி ஆர் சேயிங் லைக் திஸ் பிகாஸ் வென் யூ ஆர் கோயிங் ஃபார் யுவர் பிஸ்னஸ் எக்ஸ்பெக்டேஷன் வில் நாட் கம் இன் சேம் த ரியாலிட்டி. ஸோ வி கேன் என்ன பண்ணோம், நம்ம எக்ஸ்பெக்டேஷனுக்கும் ரியாலிட்டிக்கும் தயாராக இருக்கணும். நம்ம எதிர்பார்த்தது அப்படியே நடக்குன்னு நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படலாம். இப்போ நானுமே ஏதாவது எதிர்பார்த்துருப்பேன் இன்றைக்கி உங்களுக்கு வந்து இந்த செஷனில் வந்து நல்லா பண்ணணுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் அதில் ஏதாவது சம் ரியாலிட்டியில் ஏதாவது ஒன்று ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் நானே மறந்துருக்கலாம், கொடுக்க மறந்துருக்கலாம். இப்போ இதே மாதிரி தான் நம்ம லைஃப்பில் பிஸ்னஸில் நடக்கும். தென் இதுக்கெல்லாம் வந்து வி ஹாவ் சம் ஃப்ரேம் ஒர்க் நம்ம பண்ணும். அதனால் யூ கேன் கோ அண்ட் சர்ச் யுவர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நீங்கள் வந்து சர்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். தென் உங்களோட தென் சொல்யூஷன்ஸ் டெவலப் பண்ணுங்கள், தென் உங்களோட டிசிஷன்ஸை வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்கள், வேலிடேட் பண்ணி உங்களோட டிசிஷன்ஸை வந்து கொண்டு போங்க. தென் சஸ்டைன் அண்ட் க்ரோத் வந்து உங்களுக்கு வந்து என்னது யூ ஹேவ் டு மேனேஜ் இட், தென் லான்ச் வந்து பண்ணலாம் மார்க்கெட்டில், யூ ஹேவ் ஜஸ்ட் லான்ச் இட். ஆஃப்டர் கம்ப்ளீஷன் ஆஃப் காலேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். காலேஜ் படிக்கிற வரைக்கும் என்னது நம்ம கூட எல்லா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க, எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து என்னது எல்லாமே நடக்கும். ஆஃப்டர் கம்ப்ளீஷன் ஆஃப் காலேஜ் என்னது நீங்கள் மட்டும் தான் இருக்க போகிறீங்க. அதனால் வந்து லைஃப் வைஸ் என்னது ஹாப்பினஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதனால் யூஜிஸ் என்ஜாய் தி காலேஜ் லைஃப். அப்பார்ட் ஃப்ரம் தட் யூ கேன் லேர்ன் சம்திங், எதையாவது ஒன்று லேர்ன் பண்ணி யூ கேன் டெவலப் யுவர் லைஃப். அண்டு இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் நடக்கும், நிறையா விஷயங்கள் உங்கள் காலேஜ் ஈவெண்ட்டில் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது யூ கேன் யூஸ் இட், அவைல் இட் அண்ட் டெவலப் யுவர் செல்ஃப், கெட் தி லாட் மோர் சக்ஸஸ். Thank you for giving me this opportunity. Thank you for college management, respected principal, then faculty members, and also thank you Mr. Tamil Selvan to giving me this opportunity to provide as a resource person for this guest lecture about a business canvas model. Then ivlada business canvas model vera edhume illa, idha taandi vera endha business nee panna mudiyadhu. இவ்வளோதான் இருக்குது. ஏதாவது வி ஹாவ் எண்ட் ஆஃப் த செஷன், யூ ஹாவ் எனி குவரிஸ் கைண்ட்லி ஆஸ்க். தேங்க் யூ. ஸ்டூடெண்ட்ஸ், நவ் இட்ஸ் டைம் டு ஷேர் யுவர் ஃபீட்பேக்ஸ்.
நீங்கள் உங்களுக்கு டவுட்ஸ் கேட்கலாம், ஏதாவது உங்களுக்கு ஐடியாஸ் வேணாலும் கேட்கலாம், நோ ப்ராப்ளம். நீ அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம். கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நார்மல் கிளாஸ் கிடையாது, இது வந்து ஒரு உங்களோட டெவலப்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கான இதுதான். அதனால உங்களுக்கு ஏதாவது டெவலப்மெண்ட்கான சோர்சஸ் வேணும் அப்படின்னா நீங்க கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை. சார், குட் மார்னிங் சார். எஸ்டர்டே வி லான்ச்ட் எ ப்ராடக்ட் நேம்ட் ஆஸ்தா இன் அவர் டிபார்ட்மெண்ட். Do you have any ideas to give on us, sir? Oh, Asta means what kind of product, ma'am? Sir, it's a moisturizer, ghee moisturizer. Oh, it is used moisturizer. Yes. Moisturizer is used for skin use for skin management. Yes, okay. இப்போ நீங்க அதுக்கு அதேதாவது ப்ரமோஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் ஏதாவது யூஸ் பண்ணியிருக்கீங்களா அதை ப்ராடக்ட் இது பண்ணுறதுக்கு? ஸோ டேக்கிங் எனி ப்ரமோஷன் ஆக்டிவிட்டி ஃபார் தட்? நோ சார், வி டிடன்ட் யூஸ் எனிதிங் டில் நவ். ஓகே, யூ ஜஸ்ட் கோ ஃபார் ப்ரமோஷன் ஆக்டிவிட்டி, யூ ஜஸ்ட் கிவ் த ஃபியூச்சர்ஸ். ஏன்னா நம்பர் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, அக்கார்டிங் டு த நம்பர் ஆஃப் ஃபியூச்சர்ஸ் யூ ஆர் கெட்டிங் சம் ஃபியூச்சர்ஸ் தேர். லைக்வைஸ் யூ ஆர் ஆல்சோ டேக்கிங் ப்ரொவைடிங் அஸ் த what is its future, how it differentiate from others, not imitating others, you just what are your futures, unga futures mattu neenga sonna podum, all the futures when you are giving your futures you can able to launch but Asta, all the best for your Asta, no problem. Okay sir, thank you so much. Thank you so much, sir, for your valuable section and thought-provoking lecture. Thank you, Mainanand, sir. Okay, thank you. Thank you, sir. All of them. No problem. Any? All of them.